டீச்சர்ஸ் எல்லாருக்குமே வணக்கம். எஸ்ஜிடி டெட்டு பேப்பர் 1 ப்ரிப்பேர் பண்ணுற எல்லாருமே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம கிளாஸில் 5th ஸ்டாண்டர்ட் தமிழ் ஃபஸ்ட் டேர்ம் தான் பார்க்க போகிறோம். இயல் 1 தமிழின் இனிமை. கனியிடை ஏறிய சுளையும் முற்றல் கலையிடை ஏறிய சாறும் பனிமலர் ஏறிய தேனும் காய்ச்சும் பாகிடை ஏறிய சுவையும் நனி பசு பொழியும் பாலும் தென்னை நல்கிய குளிரில நீரும் இனியன என்பேன் எனினும் தமிழை என்னுயிர் என்பேன் கண்டீர். புரட்சிக் கவிஞர் பாரதிதாசன். தமிழின் இனிமை. புரட்சிக் கவிஞர் பாரதிதாசன். பாடலின் பொருள்: கனியின் சுளையில் உள்ள சுவையும் முற்றிய கரும்புச் சாற்றின் சுவையும் மலரிலிருந்து எடுக்கப்பட்ட தேனின் சுவையும் காய்ச்சிய பாகின் சுவையும் சிறந்த பசு தந்த பாலின் சுவையும் தென்னை மரத்திலிருந்து பெறப்பட்ட குளிர்ந்த இளநீரின் சுவையும் இனிமையானவை. ஆனால் தமிழ் இத்தகைய சுவைகளையும் விட உயர்ந்தது. தமிழோ என் உயிர் போன்றது என்கிறார் பாரதிதாசன். தமிழோ என் உயிர் போன்றது என்கிறார் பாரதிதாசன். சொல் பொருள்: கனி பழம், கனி பழம். நனி மிகுதி, நனி மிகுதி. கழை கரும்பு, கழை கரும்பு. நல்கிய வழங்கிய, நல்கிய வழங்கிய. ஆசிரியர் குறிப்பு: தமிழின் இனிமை பாடலை பாடியவர் பாரதிதாசன். புதுச்சேரியில் பிறந்த இவர் பாரதியாரின் மீது கொண்ட பற்றினால் கனக சுப்புரத்தினம் என்ற தம் இயற்பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். இவர் பாடிய இப்பாடல் தமிழின் இனிமை பாடல் பாரதிதாசன் கவிதைகள் என்னும் நூலின் முதல் தொகுப்பில் தமிழின் இனிமை என்னும் தலைப்பில் அமைந்துள்ளது. பாரதிதாசனின் இயற்பெயர் கனக சுப்புரத்தினம். புதுச்சேரியில் பிறந்தவர். பாரதியாரின் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை பாரதிதாசன் என மாற்றிக்கொண்டார். பாரதிதாசன் கவிதைகள் என்னும் நூலின் முதல் தொகுப்பில் தமிழின் இனிமை என்னும் தலைப்பில் இப்பாடல் அமைந்துள்ளது. நற்றமிழ் நன்மை கூட்டல் தமிழ். நற்றமிழ் நன்மை கூட்டல் தமிழ். உலகம் என்னும் பொருளை குறிக்காத சொல் வானம். உலகம் என்னும் பொருளை குறிக்காத சொல் வானம். அறிவு கூட்டல் ஆயுதம் அறிவாயுதம். அறிவு கூட்டல் ஆயுதம் அறிவாயுதம். புகழ் இச்சொல்லின் எதிர்ச்சொல் இகழ். புகழ் இச்சொல்லின் எதிர்ச்சொல் இகழ். வெளிச்சம் இச்சொல்லை குறிக்காத சொல் இருள். வெளிச்சம் இச்சொல்லை குறிக்காத சொல் இருள். செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ். கவி அரங்கம் கவி கூட்டல் அரங்கம். மரபு சொற்கள்: நம் முன்னோர்கள் எப்பொருளை எச்சொல்லால் எவ்வாறு வழங்கினார்களோ அப்பொருளை அச்சொல்லால் அவ்வாறு வழங்குவதே மரபு. ஒலி மரபு சொற்கள்: குரங்கு அளப்பும் குரங்கு அளப்பும். குயில் கூவும் குயில் கூவும். ஆடு கத்தும் ஆடு கத்தும். சிங்கம் கர்ஜிக்கும் சிங்கம் கர்ஜிக்கும் முழங்கும். நாய் குரைக்கும் நாய் குரைக்கும். புலி உறுமும் புலி உறுமும். யானை பிளிரும் யானை பிளிரும். ஆந்தை அலறும் ஆந்தை அலறும். மயில் அகவும் மயில் அகவும். பாம்பு சீரும் பாம்பு சீரும். விலங்குகளின் இளமை பெயர் மரபு சொற்கள். இளமை பெயர்: ஆட்டுக்குட்டி, கோழி குஞ்சு, குதிரை குட்டி, குரங்கு குட்டி, மான் கன்று, யானை கன்று, சிங்கக்குருளை, புலிப்பரல் புலிப்பரல். சிங்கக்குருளை, கீரிப்பிள்ளை, அணிற்பிள்ளை. வினை மரபு சொற்கள்: அம்பு எய்தார், ஆடை நெய்தார், பூ பறித்தாள் பூ பறித்தாள். மாத்திரை விழுங்கினான், நீர் குடித்தான், சோறு உண்டான், கூடை முடைந்தார், சுவர் எழுப்பினார், முறுக்கு தின்றாள், பால் பருகினான். தாவரங்களின் உறுப்பு பெயர் மரபு சொற்கள்: மா பலா வாழை இலை மா பலா வாழை இலை. ஈச்சம் தென்னை பனை ஓலை ஈச்சம் தென்னை பனை ஓலை.
கம்பு கேழ்வரகு சோளம் தட்டை. கம்பு கேழ்வரகு சோளம் தட்டை. நெல் புல் திணை தாள். நெல் புல் திணை தாள். அவரை கத்தரி முருங்கை வெள்ளரி பிஞ்சு. அவரை பிஞ்சு கத்தரி பிஞ்சு முருங்கை பிஞ்சு வெள்ளரி பிஞ்சு. பூச்சிகள் பறவைகள் விலங்குகள் இருப்பிட மரபுச் சொற்கள். கரையான் புற்று. மாட்டுத் தொழுவம். கோழிப் பண்ணை. சிலந்தி வலை. நண்டு வலை. ஆட்டுப்பட்டி. குதிரை கொட்டில். குருவி கூடு. எலி வலை. யானை கூடம். ஆந்தை அலறும் என்பது ஒலி மரபு. ஆந்தை அலறும் என்பது ஒலி மரபு. பூ பறித்தாள் என்பது வினை மரபு. பூ பறித்தாள் என்பது வினை மரபு. சிங்கம் முழங்கும். அணில் கீச்சிடும். மயில் அகவும். குயில் கூவும். குரங்கு அலப்பும். தமிழ் மொழியின் முதல் இலக்கண நூல் தொல்காப்பியம். தமிழ் மொழியின் முதல் இலக்கண நூல் தொல்காப்பியம். பாரதிதாசன் யார் மேல் பற்று வைத்திருந்தார்? பாரதியார். பாரதிதாசன் யார் மேல் பற்று வைத்திருந்தார்? பாரதியார். புதுவையில் தோன்றிய புதுமை புலவர் பாரதிதாசன். புதுவையில் தோன்றிய புதுமை புலவர் பாரதிதாசன். பாரதிதாசனின் தந்தையின் பெயர் கனகசபை. பாரதிதாசனின் தந்தையின் பெயர் கனகசபை. முத்தமிழ் என்பது இயல் இசை நாடகம். முத்தமிழ் என்பது இயல் இசை நாடகம். உடலுக்கு குளிர்ச்சி தருவது இளநீர். உலகின் முதன் மொழி மூத்த மொழி தமிழ். தமிழ் என்னும் சொல்லுக்குரிய பொருள் இனிமை. 3 சுழி நாவை தன்னகரம் சொல்லுவோம். நந்தினி வர்ற நாவை தன்னகரம். சென்றன ந அப்படிங்கிறது ரன்னகரம். ரா சின்ன ரா சொல்லுவோம் இடையின ரகரம். ரா பெரிய ரா வல்லின ரகரம். லா மேல் நோக்கு லகரம். குண்டுலாவை மேல் நோக்கு லகரம். லா அப்படிங்கிறது பொது லகரம். பள்ளி பொது லகரம். ழ சிறப்பு லகரம். இயல் 2 மூதுரை ஔவையார். மூதுரை ஔவையார். அடக்கம் உடையார் அறிவிலர் என்றெண்ணி கடக்க கருதவும் வேண்டா மடை தலையில் ஓடுமீன் ஓட உறுமீன் வருவளவும் வாடி இருக்குமாம் கொக்கு. ஔவையார். மூதுரை ஔவையார். ஓடுமீன் ஓட உறுமீன் வருமளவும் வாடி இருக்குமாம் கொக்கு. மூதுரை ஔவையார். பாடலின் பொருள். மடையில் பாய்கின்ற நீரில் ஓடுகின்ற சிறு மீன்கள் ஓடிக்கொண்டிருக்க கொக்கானது தனக்கு இரையாக கூடிய பெரிய மீன்கள் வரும் வரை அசைவின்றி காத்திருக்குமாம். அதுபோல தமக்குரிய காலம் வரும் வரை சிலர் அடங்கி இருப்பார்கள். அவர்களை அறிவில்லாதவர் என எண்ணி வெல்ல நினைக்க வேண்டாம். சொல் பொருள். அடக்கம் பணிவு. அடக்கம் பணிவு. கடக்க வெல்ல. கடக்க வெல்ல. மடை தலை நீர் பாயும் வழி. மடை தலை நீர் பாயும் வழி. அறிவிலர் அறிவு இல்லாதவர். அறிவிலர் அறிவு இல்லாதவர். கருதவும் நினைக்கவும். கருதவும் நினைக்கவும். உறுமீன் பெரிய மீன். உறுமீன் பெரிய மீன். ஆசிரியர் குறிப்பு. மூதுரையை இயற்றியவர் ஔவையார். ஆத்திச்சூடி கொன்றை வேந்தன் நல்வழி முதலிய பிற நீதி நூல்களையும் ஔவையார் இயற்றியுள்ளார். முதுமையான அறிவுரைகளை கொண்டது மூதுரை. மூதுரைக்கு மற்றொரு பெயர் வாக்குண்டாம். என்றெண்ணி எனும் சொல்லை பிரிக்க கிடைப்பது என்று கூட்டல் எண்ணி. மடை கூட்டல் தலை மடை தலை. வரும் கூட்டல் அளவும் வரும் அளவும். அறிவிலர் என்பதன் எதிர்ச்சொல் அறிவுடையவர். அறிவிலர் என்பதன் எதிர்ச்சொல் அறிவுடையவர். எண்ணுதல் இச்சொல்லுக்குரிய பொருள் நினைத்தல். எண்ணுதல் நினைத்தல். பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்பது திருக்குறள். பொருளில்லார்க்கு இவ்வுலகம் இல்லை என்பது திருக்குறள். கல்வி கற்றவர் சென்ற இடமெல்லாம் சிறப்பு. கல்வி கற்றவர் சென்ற இடமெல்லாம் சிறப்பு. மூதுரை. கல்வி கற்றவர் சென்ற இடமெல்லாம் சிறப்பு. மூதுரை.
இம்மை எனும் சொல் குறிக்கும் சொல் இப்பிறப்பு. இம்மை இப்பிறப்பு. காரணமாகின்றது எனும் சொல்லை பிரிக்க கிடைப்பது காரணம் கூட்டல் ஆகின்றது. வறுமை இச்சொல்லுக்குரிய எதிர்சொல் செழுமை. வறுமை செழுமை. பொருள் கூட்டல் செல்வம் பொருட்செல்வம். பொருள் கூட்டல் இல்லார்க்கு பொருள் இல்லார்க்கு. பழமை கூட்டல் மொழி பழமொழி. நன்மை கூட்டல் வழி நல்வழி. பணமென்றால் பணம் கூட்டல் என்றால் தொலைக்காட்சி தொலை கூட்டல் காட்சி. கடல் கவிமணி தேசிக விநாயகம். கடல் கவிமணி தேசிக விநாயகம். எல்லை அறியாய் பெருங்கடலே நீதான் இரவும் உறங்காயோ. கடலே அல்லும் பகலும் அலைக்கடலே உனக்கு அலுப்பும் இல்லையோ கருங்கடலே. பொங்கு திரைகளோ கடலே அவை புரவி நிறைதாமோ கடலே. எங்கும் உனதொளியோ கடலே அன்றி இடியின் முழக்கமோ கடலே. மலையை வயிற்றடக்கம் கடலே எண்ணில் மகர மீனுளவும் கடலே. விலைகொள் முத்தளிக்கும் கடலே சிப்பி விளையாடற் குதவும் கடலே. மலைக்கு மூலமும் நீ கடலே அதை வாங்கி வைப்பதும் நீ கடலே. வழுத்து மகிமையெல்லாம் கடலே எவர் மதித்து முடிக்கவலார் கடலே. கவிமணி தேசிக விநாயகம். கடல். சொல்பொருள் அலுப்பு களைப்பு. அலுப்பு களைப்பு. மகரம் மீன். மகரம் மீன். மகிமை பெருமை. மகிமை பெருமை. புரவி குதிரை. புரவி குதிரை. திரைகள் அலைகள். திரைகள் அலைகள். ஆசிரியர் குறிப்பு கவிமணி தேசிக விநாயகம் கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள தேரூரில் பிறந்தவர். இனிமையும் எளிமையும் பொருந்திய பாடல்களை எழுதியமையால் இவர் கவிமணி என்று போற்றப்படுகிறார். நம் பாடப்பகுதியில் உள்ள கடல் என்னும் பாடல் குழந்தை பாடல்கள் என்னும் தலைப்பில் முதற் பாடலாக அமைந்துள்ளது. கடல் என்னும் பாடல் குழந்தை பாடல்கள் என்னும் தலைப்பில் முதற் பாடலாக அமைந்துள்ளது. பெருமை கூட்டல் கடல் பெருங்கடல். பெருமை கூட்டல் கடல் பெருங்கடல். கருங்கடலே கருமை கூட்டல் கடலே. கருங்கடலே கருமை கூட்டல் கடலே. திரை என்ற சொல்லின் பொருள் அலை. திரை என்ற சொல்லின் பொருள் அலை. மழை பெய்வதற்கு காரணமாக இருப்பது கடல். மழை பெய்வதற்கு காரணமாக இருப்பது கடல். மரப்பொந்து இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது மரம் கூட்டல் பொந்து. அக்கரை இச்சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது அ கூட்டல் கரை. சூறை கூட்டல் காற்று சூறை காற்று. கண் கூட்டல் இமைக்கும் கண் இமைக்கும். 400 பிரித்து எழுத கிடைக்கும் சொல் 4 கூட்டல் 100. 4 கூட்டல் 100. மணியோசை மணி கூட்டல் ஓசை. தேனிசை தேன் கூட்டல் இசை. சொற்றொடர் அமைப்பு முறை எழுவாய் செய்யப்படுபொருள் பயனிலை. எழுவாய் அப்படின்னா ஒரு தொடரில் யார் எது எவை யாவர். யார் எது எவை யாவர் என்னும் வினாக்களுக்கு விடை தரும் சொல்லே எழுவாய். எழுவாய் எப்பொழுதும் பெயர் சொல்லாகவே இருக்கும். எடுத்துக்காட்டு தென்றல் நடனம் ஆடினாள். தென்றல் என்பது எழுவாய். தென்றல் எழுவாய். செய்யப்படுபொருள் ஒரு தொடரில் யாரை எதனை எவற்றை என்னும் வினாக்களுக்கு விடை தரும் சொல்லே செய்யப்படுபொருள். யாரை எதனை எவற்றை என்ற வினாக்களுக்கு விடை தரும் சொல்லே செய்யப்படுபொருள். எடுத்துக்காட்டு தென்றல் நடனம் ஆடினாள். இதில் நடனம் என்பது செய்யப்படுபொருள். நடனம் செய்யப்படுபொருள். பயனிலை ஒரு தொடரில் அமைந்துள்ள வினை முற்றையே பயனிலை என்கிறோம். வினை முற்றையே பயனிலை என்கிறோம். எடுத்துக்காட்டு தென்றல் நடனம் ஆடினாள். ஆடினாள் என்பது வினை முற்று. எழுவாய் பயனிலை செய்யப்படுபொருள் ஆகிய மூன்றும் ஒரு தொடரில் இடம்பெற்றிருக்கும். எழுவாயோ செய்யப்படுபொருளோ இல்லாமலும் தொடர் அமையும். எழுவாயோ செய்யப்படுபொருளோ இல்லாமலும் தொடர் அமையும். எடுத்துக்காட்டு நடனம் ஆடினாள். இத்தொடரில் எழுவாய் இல்லை. நடனம் ஆடினாள். இத்தொடரில் எழுவாய் இல்லை. தென்றல் ஆடினாள். இத்தொடரில் செய்யப்படு பொருள் இல்லை. தென்றல் ஆடினாள். இத்தொடரில் செய்யப்படு பொருள் இல்லை.
ஒரு தொடர் எழுவாய் அல்லது செய்யப்படு பொருள் இல்லாமல் அமையலாம். பயனிலை கட்டாயம் இடம்பெற்றிருக்கும். ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் சீசோர் கடற்கரை. சீசோர் கடற்கரை. மார்னிங் காலை. ஃபீல்டு களம். மேங்கோ ட்ரீ மாமரம். சைக்ளோன் புயல். நேச்சர் இயற்கை. பியர்ல் முத்து. ஃபார்மர் விவசாயி. ப்ராஜெக்ட் செயல்திட்டம். சர்க்கஸ் வித்தை. கடலை குறிக்கும் வேறு பெயர்கள் புணரி, ஆழி, சாகரம். புணரி, ஆழி, சாகரம். சமுத்திரம், பவ்வம், வேலை. சமுத்திரம், பவ்வம், வேலை. முன்னீர், நீராழி, பெருநீர். முன்னீர், நீராழி, பெருநீர். அகரமுதலி. அம்மி அரைக்கும் கல். அம்மி அரைக்கும் கல். அலுப்பு களைப்பு. ஆல் ஆலமரம். இளகிய இரக்கமுள்ள. இம்மை இப்பிறப்பு. இன்னல் துன்பம். எஞ்சியிருந்த மீதியிருந்த. கலகம் சண்டை. கலர் நிலம். பயிர் செய்ய உதவாத நிலம். கழை கரும்பு. குயவர் மட்பாண்டம் செய்பவர். குளிரில குளிர்ச்சியான. சாதம் சோறு. செருக்கு தலைக்கணம். நனி பசு. மிகுதியாக பால் தரும் பசு. நெசவாளர் துணி நெய்பவர். பஞ்சம் வறட்சி. பாண்டம் பாத்திரம். புரவி குதிரை. மகரம் மீன். முற்றல் முற்றிய காய். விவாதம் சொற்போர். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். பாய்.